வணக்கம். நம்ம தோட்டத்தில் இந்த விச்சிப்பி செடியில் ஒரு மணிப்புறா 2 முட்டை இட்டிருந்துச்சு. அதனால் அந்த முட்டை இட்ட தருணத்துலேருந்து இந்த செடிக்கு மட்டும் மருந்து அடிக்கிறதில்ல எதுவுமே. இப்போ அதில் ஒரு முட்டை மட்டும் குஞ்சு பொரிச்சிருக்கு. அந்த குஞ்சு தான் இது, மணிப்புறா குஞ்சு. இதுதான் மணிப்புறா. தாய் பறவை இரையெடுக்க போயிருக்கு. இப்போ அந்த புல்லை மட்டும் இங்கே இருக்குது. பத்திரமா இருக்குது. அந்த முட்டை இன்னுமே உள்ளே தான் இருக்குது. ஒரு முட்டை பார்த்திங்கன்னா அது உள்ளே தான் இருக்குது. ஒரு முட்டை அது பொறிக்கவே இல்லை. பயப்படாத. நன்றி.